கிரைண்டரில் மெயினாக இதை நம்ம கவனிச்சுக்கணும். நம்ம மாவு போட்ட உடனேயே ஃபுல் டைட்டாக மாட்டி கிரைண்டரை ஓட விட்டுறக்கூடாது. அப்படி போடும்போது அந்த என்ஜின் வந்து ரொம்ப ஹீட் ஆகி அதிலேருந்து தீ வந்துடும். எனக்கு ஏற்கனவே தீ எரிஞ்சிருச்சு இப்படி ஒரு கிரைண்டர். அந்த வீடியோ கூட நான் யூடியூப்பில் போட்டிருக்கிறேன். அதனால ஃபஸ்ட்டு நம்ம உளுந்தோ அரிசியோ போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஆட்டும் போது கொஞ்சம் மேலே தான் தூக்கிட்டு இருக்கணும். அதுக்கப்புறகு நம்ம ஓப்பன் பண்ணி கொஞ்சம் டைட் பண்ணிவிட்டு திரும்ப ஆட்ட விட்டுக்கலாம். இப்படி ஆட்டும் போது தான் கிரைண்டர் வந்து நல்லா ஸ்மூத்தாக ஆட்டும், ஹீட் ஏறாமல் இருக்கும். அப்பப்போ நல்லா தண்ணி தெளித்து ஆட்டணும். அதே மாதிரி லோடு அதிகமாக போடக்கூடாது. நம்ம கிரைண்டரோட கெப்பாசிட்டி எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம அரிசி உளுந்துலாம் போட்டு ஆட்டணும். தண்ணியிலே பயன்படுத்திக்கிட்டு இருக்கும்போது சுவிட்சையும் கவனமாக ஹேண்டில் பண்ணணும். லோடு அதிகமாக இருந்தாலும் கிரைண்டர் அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நின்றும்.